இவ்வளோ அழகா வாட்டர் ஃப்ளோ ஆகுற இந்த ஃபவுண்டைனை பிடிக்கலன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது எனக்கே பார்க்க அவ்வளோ பிடிச்சிருக்கு. இதில் நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், அந்த வாட்டர் ஃப்ளோ ஆகுறது, அதில் இருக்கிற பால் சுற்றுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் தண்ணி ஃப்ளோ ஆகுற சவுண்டுமே அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த சூப்பரான ஃபவுண்டைன் ஹோம் டெக்கருக்காக இருந்தாலும் சரி, இல்லை கிஃப்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு பக்காவான ஆப்ஷன்னே சொல்லுவேன். இது நம்ம கிஃப்டி கேரேஜில் இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பர் கால் பண்ணுங்கள், அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். திருவாரூர்ல உள்ளவங்க ஷாப் விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.